Hello guys, it's me again. Okay, இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா I received ஒரு போஸ்ட் from Mashan dog gift. என்னடா Mashan dog gift நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அவங்க எனக்கு என்ன அனுப்பியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஓகே, Mashan dog giftனோடனே என்னென்னமோ பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ இன்ஸ்டாகிராம் போங்க, அவங்க அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. And here we go. எனக்கு வந்து மாஷன் கிரன்ச்சி போப்பியா அனுப்பியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா ஃப்ளேவர் இருக்குது. சால்டட் எக் இருக்குது, சீஸ் இருக்குது, சாக்லேட் இருக்குது, நெஸ்டம் இருக்குது, மைலோ, ஸ்பைசி சீஸ், கறி அண்ட் ஹார்லிக்ஸ். டோட்டல் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 டைப்ஸ் ஆஃப் கிரன்ச்சி போப்பியாஸ் அவங்கக்கிட்ட இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்பைசி சீஸ் பார்க்கவே ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குது. அண்ட் ஆல்சோ சாக்லேட் மை ஃபேவரட் அண்ட் நெஸ்டம் அனுப்பியிருக்காங்க. இது எப்படி இருக்குன்றத நான் இப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி கிரன்ச்சி போப்பியா வேணுமா? இப்போ ரொம்ப பேர் வெளியே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயிலியாக இருக்கும். ஒரு ரீசனபிளான ப்ரைஸ்க்கு வந்து தரமான டாக் கிஃப்ட் நமக்கு கிடைக்காது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப தரமாக நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ நான் சாப்பிட்டு பார்த்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ நான் இதை ஓப்பன் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா சாக்லேட் மை ஃபேவரட். ரேப்பிங் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ யூ சி அவங்களோட ரேப்பை பாருங்கள். நம்ம திறந்துட்டு ஐயோ அதுக்கப்புறம் எப்படி நம்ம மூடி வைக்கிறது நம்ம நினைப்போம். ஆனால் அவங்க ரொம்ப அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி இருக்குன்றத நான் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். சாக்லேட் ரொம்ப கிரன்ச்சியாக இருக்குங்க. யூ சி சூப்பராக இருக்கு. யார் யாரெல்லாம் சாக்லேட் லவரும் இது நீங்கள் மறக்காமல் ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. எங்கே ஆர்டர் பண்ணுறது? இது வந்து போஸ்ட்டில் நம்மளுக்கு கிடைக்கும். அவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பினாங்லேருந்து எனக்கு இந்த ஜேபிக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ நீங்களும் ஆர்டர் பண்ணிங்கன்னா டெஃபினெட்லி 2-3 டேஸில் கிடச்சிடும். இன்னும் அடுத்தடுத்த ஃப்ளேவர் இருக்குது, அது எல்லாத்தையும் நான் ட்ரை பண்ண போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஹோம்மேட் கிரன்ச்சி போப்பியா 6 ஃப்ளேவர்ஸ் இருக்குது. 6 தானே? 1 2 3 4 5 6 7 8 விதமான டைப்ஸ் ஆஃப் ஃப்ளேவர்ஸ் அவங்ககிட்ட இருக்குது. கிரன்ச்சி போப்பியா, மாஷன் கிரன்ச்சி போப்பியா. ஸோ தேங்க்யூ ஸோ மச் எனக்கு இதை சென்ட் பண்ணதுக்கு. செம்மையாக இருக்குங்க சாக்லேட். அடுத்தடுத்த ஃப்ளேவர் டேஸ்ட் பண்ணிவிட்டு நான் ரிவ்யூவில் சொல்கிறேன். அண்ட் ஸ்டே டியூன். உங்களுக்கு வேணும்னா இப்பயே இன்ஸ்டாக்கு போய் மாஷன் டாக் கிஃப்ட் போங்க, ஆர்டர் பண்ணுங்கள். ஸ்டே டியூன் கைஸ். டேக் கேர்.